வணக்கம் மிஸ்டர் ஜெயசூரன். வணக்கம் சார். அதாவது நமது பண்ணை பெயர் எங்கு அமைந்துள்ளது, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். பண்ணை பெயர் வந்து பூவை டெய்ரி ஃபார்ம்ஸ். இது கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை பூந்தமல்லியில் வந்து பைபாஸ் ரோடு, ஓல்டு பைபாஸ் ரோடு இருக்குது. ஸோ எக்ஸாக்டாக வந்து பைபாஸ் ரோட்டில் தான் இது அமைஞ்சிருக்கு. சரிங்க, பைபாஸ் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது, பைபாஸ் ஒட்டியே இருக்குதுன்னு சொல்லலாம். எத்தனை ஏக்கர் நம்மள்கிட்ட நிலம் இருக்குது? இது வந்து எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா வந்து 4 ஏக்கர் நிலம் சார். 4 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா வந்து 2 ஏக்கர் வந்து கம்ப்ளீட்டாக வந்து வாழைத்தோப்பு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து 1 ஏக்கர் பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளீட்டாக வந்து மாடுகளுக்குரிய தீவனம் சூப்பர் நேப்பியர் வந்து 1 ஏக்கரில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து நாங்கள் போட்டிருக்கோம். மீதி ஒரு ஏக்கர் வந்து மாடு வந்து காலார நடக்கிறதுக்கு வந்து ஃப்ரீ கிரேசிங் வந்து ஒரு 1 ஏக்கர் வந்து அலாட் பண்ணியிருக்கோம். சரிங்க, இது உங்களுடைய பூர்வீக இடங்களா இல்லை மாட்டுப்பண்ணைக்காக இந்த இடம் வாங்கியிருக்கிறீங்களா? இல்லை, இது எங்களோட பூர்வீக இடம் சார். இது கிட்டத்தட்ட ஒரு 100 year old ப்ராப்பர்ட்டி. எங்கள் தாத்தாவோட ப்ராப்பர்ட்டி, இது பூர்வீக ப்ராப்பர்ட்டி இது. சரிங்க, அதாவது இதுபோல் பைபாஸ் ஒட்டி இருக்கும்போது இதை வந்து ஏதாவது ஒரு பில்டிங் கட்டி அதை வாடகைக்கு விட்டாலோ அது வந்து நமக்கு நல்ல ஒரு வருமானம் ஈட்டி தரும். என்னதான் நம்ம கால்நடைகள் வளர்த்தாலும் அதில் வந்து 10ல் 1 பங்கு கூட வர்றது கஷ்டம்தான். அடுத்து நம்ம எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் நம்ம வருமானத்தை நோக்கி தான் போகிறோம், நம்மளுடைய தேவைகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த மாட்டுப்பண்ணை ஆரம்பிக்க வேண்டிய நோக்கம் என்ன, அவசியம் என்ன? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். இங்கே ஏற்கனவே வந்து நிறைய வேர் ஹவுஸ் வந்து இந்த லேண்டு வந்து அப்ரோச் பண்ணாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து எங்களுக்கு வந்து இதை வந்து ஒரு வேர் ஹவுஸ்க்கோ இல்லை ஒரு கட்டடமாவோ கட்டி இதை வாடகை விடுறதுக்குன்றது ஒரு அந்த உடன்பாடு இல்லை. இதை வந்து அப்படியே இந்த 4 ஏக்கர்ன்றது வந்து சிட்டிக்குள்ளே இந்த 4 ஏக்கர் ஒரு க்ரீன் லேண்ட் அப்படின்றது வந்து இல்லை ஆக்சுவலாக சிட்டிக்குள்ளே இருந்து. ஸோ இதை அப்படியே வந்து பராமரிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இதை வச்சுருக்கிறோம். ப்ளஸ் பார்த்திங்கன்னா வந்து அந்த நீட் ஃபார் அந்த மணியில் எல்லாருமே நாங்கள் வந்து ஒர்க் பண்ணுறோம் கம்பெனிஸில். ஸோ இது வந்து சரி அப்படியே வந்து நம்மளோட பூர்வீக சொத்து இதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இதை நாங்கள் எதுவுமே பண்ணாமல் வச்சுருக்கோம். சரிங்க, ஸோ நமது பண்ணையில் இப்போ வந்து எத்தனை மாடுகள் இருக்குது, என்ன மாடுகள் இருக்குது? நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா இப்போ டோட்டலாக 4 மாடு இருக்குது சார். எல்லாமே வந்து காங்கிரேஜ் ப்ரீடு தான். காங்கிரேஜ் வந்து நாங்கள் எதுக்கு சூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இம்யூனிட்டி ஜாஸ்தியாக இருக்குது மாட்டுக்கு. அதே மாதிரி வந்து எக்ஸ்ட்ரீம் ஹீட்டு, அதே மாதிரி வந்து கோல்டு, மழை காலம் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காங்கிரேஜ் ப்ரீடு வந்து நல்லாவே வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. ப்ளஸ் வந்து அந்த ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் அப்படின்றது வந்து காங்கிரேஜ் மாடுகளுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வரதில்லை. ஸோ அதனால தான் ப்ளஸ் வந்து நல்ல கம்பீரமான ஒரு தோற்றத்தில் இருக்கிறதுனால வந்து நாங்கள் காங்கிரேஜ் வந்து சூஸ் பண்ணோம். சரிங்க, அதாவது தொழில் செய்கிறதுக்கு நிறைய தொழில்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பால் பண்ணை, இந்த மாட்டுப்பண்ணை ஆரம்பிக்க வேண்டிய காரணம் என்ன உங்களுக்கு தூண்டுதலாக இருந்துச்சு? முதல் பார்த்திங்கன்னா வந்து இது இந்த லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு பொட்டல் காடு மாதிரி இருந்தது. நாங்கள் முக்கியமாக இந்த கொரோனா டைமில் தான் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிலாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிறைய யூடியூப் சேனல்ஸ் பார்க்கும்போது தான் வந்து ஐடியா கிடச்சிது. சரி, இது ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி வந்து எங்களுக்கு நாட்டு மாடு இல்லை வந்து நான் இந்த கலப்பிட மாடு, இந்த ஜெர்சி மாடு அப்படின்ற வித்தியாசமே எனக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 இயருக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் யூடியூப் சேனல் வந்து லாஸ்ட்டு மார்ச், அதாவது 2020 மார்ச்லேருந்து தான் பார்க்கும்போது தான் எங்களுக்கு நிறைய ஐடியா கிடச்சிது. இன்னும் அதாவது டிஃப்ரென்ஸ் ஒரு A2 கொடுக்குற ஒரு நாட்டு மாட்டுக்கும் இல்லை வந்து நார்மல் மில்க் கொடுக்குற ஒரு ஜெர்சி மாட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்றது வந்து எங்களுக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து நிறைய ஃபார்ம் வந்து இப்போ நியர்பை தாம்பரம், அப்புறம் செங்கல்பட்டு அந்த மாதிரி இருக்கிற நியர்பை ஃபார்ம்ஸ்க்கு வந்து நிறைய விசிட் பண்ணும் போது தான் வந்து இன்னும் வந்து நிறைய இதில் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் இருந்தது. அதுக்கப்புறம் அதுவே ஒரு தூண்டுதலாக மாறி அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபார்மை செட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு இதுவாக அமைதித்தளமாக முடிஞ்சுது. அதாவதுங்க, இதுபோல் இந்த பேண்டமிக் காலத்தில் நிறைய நண்பர்கள் ஆட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை அதெல்லாம் வந்து பயங்கர இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அவங்களால அதை வந்து பாதுகாக்க முடியல, அதை வந்து ஒரு லாபகரமாக கொண்டு போக முடியல. காரணம் வந்து போதிய அனுபவம் இல்லை. வேலையாட்களை நம்பியும் நம்ம பண்ண முடியாது, நாமளும் இறங்கி பண்ணுறதுக்கு போதிய அனுபவம் இல்லை. அப்படி இருக்கும்போது இப்போ எவ்வளோ நாள் ஆச்சு நீங்கள் வந்து ஆரம்பித்து, இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது? இது எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் மார்ச் தான் வந்து நாங்கள் யூடியூப் சேனல்ஸில் வந்து இந்த மாதிரிலாம் மாடுங்க இருக்குதுன்றது வந்து பார்க்க ஆரம்பித்தோம். ஸோ எடுத்த உடனே உள்ளே குதிச்சோன்ற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு ஃபஸ்ட்டு ஒரு 3 to 4 months வந்து கம்ப்ளீட்டாக எவ்வளோ வீடியோஸ் பார்க்க முடியுமோ பார்த்துட்டே இருந்தோம். அதே மாதிரி வந்து எவ்வளோ ஃபார்ம்ஸ் வந்து நாங்கள் விசிட் பண்ண முடியுமோ நானும் என்னோட கசனும் சேர்த்து தான் இது பண்ணுறோம். ஸோ எவ்வளோ ஃபார்ம்ஸ் நாங்கள் விசிட் பண்ண முடியுமோ நிறைய ஃபார்ம்ஸை விசிட் பண்ணி நிறைய வந்து நாங்கள் கற்றுக்கிட்டோம் அந்த ஃபார்ம்ஸ்லேருந்து. ஸோ ஒரு 3-4 months வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து யூடியூப் வீடியோஸோ ஃபார்ம்ஸு இதை மட்டும் தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அதுலேருந்து தான் ஸ்டடி பண்ணோம். அதுக்கப்புறம் தான் வந்து சரி ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் சரி முதல் வந்து ஒரு கொட்டகை போடணும் அப்படின்னும் போது வந்து பெருசாக வந்து போட தேவையில்ல, ரொம்ப வந்து சின்ன ஒரு பட்ஜெட்டில் போடணும் அப்படின்ற பிளானில் தான் இருந்தோம்.
என்ன பிளான் இருந்ததுன்னா வந்து தரையில இருந்து கொஞ்சம் ஒரு ரெய்ஸ்டு பீஸ் ஆஃப் லேண்டாக இருக்கணும், கொஞ்சம் ஒரு ஹைட் இருக்கணும், மழை காலத்துலேயும் வந்து எந்த ப்ராப்ளமும் இருக்கக்கூடாதுன்றது தான் எல்லாரும் சொன்னது. ஸோ அதனால் வந்து நல்லா ஒரு 2 அடி 3 அடிக்கு வந்து நல்லா ஹைட்டை தூக்கி ஷெட்டு போட்டோம். மற்றபடி மேலே பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து ஓலையில் தான் போட்டிருப்போம். கம்ப்ளீட்டாக இது எல்லாமே எங்களுக்கு வந்து முடிஞ்சதே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1.25 lakhs 1 lakh அந்த பட்ஜெட்லேயே வந்து எங்களுக்கு ஷெட்டே வந்து முடிஞ்சிச்சு. இந்த கொட்டகையின் அளவு என்னன்னு சொல்ல முடியுங்களா? இந்த கொட்டகையோட அளவு பார்த்தீங்கன்னா வந்து 30க்கு 20 சார். 30க்கு 20 கம்ப்ளீட்டாக வந்து இந்த மூங்கில் இது போட்டு தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். மேலே ஃபுல்லாக வந்து இந்த ஓலை இது போட்டு தான் பண்ணியிருக்கோம். இது போட்டதுனால என்ன ஆகுதுன்னா மாடுகளுக்கு வந்து வெயில் சீசனில் வந்து வெயில் தாக்கம் அதிகமாக இல்லை, கொஞ்சம் வந்து குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ மெயின்டெனன்ஸும் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுனால வந்து ப்ளஸ் வந்து பட்ஜெட்டும் வந்து கொஞ்சம் சீப்பாக இருக்கிறதுனால நாங்கள் இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கோம். சரிங்க. அதாவது சென்னையில் நம்ம இருக்கோம். ஸோ மக்கள் மத்தியில் இந்த நாட்டு மாட்டு பாலுக்கு வரவேற்பு இருக்குங்களா உண்மையாலுமே? அதாவது ஒரு காலத்தில் வந்து இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம்னு வந்தது இல்லைங்களா? ஸோ அப்போ வந்து நிறைய பேர் வந்து இதை வந்து லைக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நிறைய பண்ணைகள் வந்து ஆரம்பித்தவங்கெல்லாம் ஒரு பக்கம் க்ளோஸ் பண்ணிட்டும் போயிட்டாங்க. திரும்ப புதுசாக வந்துட்டு இருக்காங்க. அதாவது எதிர்மறையான கருத்துக்காகன்னு இந்த வீடியோ இல்லை. அதாவது என்ன தேவை, இதனுடைய தேவைகள் வந்து மக்கள் மத்தியில் இருக்கா? ஸோ இதெல்லாம் பார்த்து தான் ஆரம்பிச்சிங்களா? இப்போ எப்படி இருக்குது? A2 மில்கோட தேவை அப்படின்றது வந்து சென்னையில் பார்த்தீங்கன்னா வந்து மிக அதிகமாக இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்ம்ஸ் உருவாச்சு. ஆனால் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் அரௌண்ட் சென்னையோ இல்லை தாம்பரம் செங்கல்பட்டு அந்த சைட்லலாம் வந்து ஆக்சுவலாக உண்மையாகவே ஃபார்ம் செட் பண்ணி அப்படி பண்ணுறவங்க வந்து கஸ்டமர்ஸ் வந்து ஃபார்மில் வந்து பார்க்குறாங்க, பார்த்துட்டு ஓகே இவங்க A2 மில்க் தான் பண்ணுறாங்க, நாட்டு மாடு தான் வச்சுருக்காங்க, எந்தவித ஒரு கலப்படமும் இல்லாமல் பியூராக கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து கஸ்டமர்ஸுக்கு வந்ததுன்னா தாராளமாக வந்து இது பார்த்தீங்கன்னா பிட்வீன் 90 to 120 rupees வரையும் வந்து நிறைய வந்து ஃபார்ம்ஸ் வந்து பண்ணுறாங்க. நாங்கள் வந்து ஏன் இதை வந்து முக்கியமாக வந்து இது A2 மில்க் இங்கே நாங்கள் சூஸ் பண்ணோன்னா வந்து எங்களுக்கு வந்து இங்கே வந்து நார்மலாக இருக்க மாடு வந்து பண்ணணுன்ற ஒரு ஆசை கிடையாது. நாட்டு மாடு தான் வந்து நம்மளுக்கு பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் எங்களுக்கு இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஃபீல்டு ஸ்டடியும் பண்ணோம். எந்தெந்த ஏரியாவில் வந்து கொஞ்சம் நீடு ஜாஸ்தியாக இருக்குது, எங்கெங்கெல்லாம் வந்து இந்த அப்பார்ட்மெண்ட் கேட்டட் கம்யூனிட்டிஸ்லாம் எந்த ஏரியாவில் ஜாஸ்தியாக இருக்குது, அந்த ஏரியாவில் வந்து ஏற்கனவே பண்ணுற ஃபார்ம்ஸ் வந்து ஏற்கனவே அவங்களோட ஆதிக்கம் வந்து அங்கே இல்லாமல் இருக்குதா, அந்த ஃபீல்டு ஸ்டடிலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சார் உள்ளே இறங்கணும். சரிங்க. இப்போ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 4 மாடுகள் தான் இருக்குது, பெரிய சைஸ் காங்கிரீஜ் மாடுகள் தான் இருக்குது. ஒருவேளை இது வந்து போதுமா? இப்போ அடுத்தது வந்து கஸ்டமர் வந்து கேட்குறாங்க அப்படின்னா உங்களால் எப்படி சப்ளை பண்ண முடியும்? ஓகே, இது பார்த்தீங்கன்னா சார் எங்களுக்கு வந்து 4 மாடு இப்போ எக்ஸாக்டாக இருக்குது. நாங்கள் வந்து இந்த ஃபார்ம் வந்து ஆரம்பித்தது பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை, அப்புறம் வந்து இந்த சூப்பர் நேப்பியர் பிளான்டேஷன் வேலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் அக்டோபர் அந்த டைம்ல தான் ஆரம்பித்தோம். மாடு நாங்கள் வாங்கினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஜான்வரிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். டெலிவரி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு February, March, April லாஸ்ட் ஒரு 3 மாதம் 4 மாதமாக தான் நாங்கள் வந்து பால் டெலிவரியே பண்ணுறோம். நாங்கள் இங்கே என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நான் வந்து இந்த ஃபீல்டுக்கு புதுசு. ஸோ வந்து ஒரு நாளுமே வந்து எனக்கு வந்து இது ஒரு லேர்னிங்காக தான் இருக்குது. ஸோ வந்து அதாவது ஒரு பேட்சாக வந்து மாடு வாங்குறதுக்கு பதிலாக நாங்கள் என்ன பண்ணுறோன்னா வந்து ஒரு மாடாக தான் வந்து இங்கே இறக்குறோம். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா கரெக்டாக ஒரு மாதம் வந்து ஒரு 10ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரையும் வந்து எங்களோட பேஜில் வந்து நாங்கள் ஆட் வந்து போடுவோம். அதாவது வந்து அடுத்த மாதத்துக்குரிய ஆர்டர்ஸ் வந்து வேணுமா, உங்களோட இந்த மாதிரி ஆவினோ இல்லை ஆரோக்கியாலோ எங்கே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களோ அதை வேணால் கட் பண்ணிவிட்டு வேணால் எங்கள் இதில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆர்வம் இருக்கான்னு சொல்லிட்டு, அப்படி ஆர்வம் இருக்குதுன்னு வந்து ஒரு 10 நாளுக்குள்ளே வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து தெரிவிப்பாங்க. தெரிவிக்கும் போது வந்து எங்களுக்கு வந்து இன்னொரு 10 லிட்டரு 15 லிட்டர் வந்து எங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக தேவை அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் கறவை மாடாக வந்து பக்கத்தில் இருக்க ஃபார்ம்ஸ் தாம்பரம் அவங்க எல்லாமே குஜராத்லேருந்து தான் எடுத்துகிட்டு வராங்க அந்த மாடுங்களை. ஸோ அங்கேருந்து வந்து எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து அந்தந்த மாதம் வந்து அது ரிக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மாடை வந்து ஸ்லோவாக ஏற்றிட்டே போகிறோம். சரிங்க. இப்போது HF ஜெர்சிலாம் பார்த்தீங்கன்னா 9லேருந்து 10 லிட்டருங்கிறது குறைஞ்சது சாலிடாக கறக்குது. அதே போல் இந்த காங்கிரீட் மாடும் 7 லிட்டர் 8 லிட்டர் கறக்கிறதும் இருக்குது. இப்படி இருக்கும்போது குறைந்த அளவு தான் வேறுபாடு இருக்குது. ஏன் இவ்வளோ விலை அதிகம்? பாலினுடைய விலை எதுக்கு இவ்வளோ வித்தியாசமாக இருக்குது? பாலினோட விலை ஏன் இவ்வளோ வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து HF ஜெர்சி வந்து இதோட ஜாஸ்தியாக பால் கறக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடில் பார்த்தீங்கன்னா கிர்ரோ சரி காங்கிரஸ் சாய்வால் தார்பார்க்கர் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து உங்களால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஆவரேஜாக எடுத்திங்கன்னா வந்து பிட்வீன் 8லேருந்து 12 லிட்டர் அப்படின்ற ஒரு இதில் இருக்குது. ப்ளஸ் வந்து அடுத்தது இது சினை பட்டுடுச்சு அப்படின்னாவே அடுத்தது பாலினுடைய அளவு வந்து குறைய ஆரம்பிச்சு. ஆமாம்,
பாலோட அளவு வந்து எங்களுக்கு வந்து கம்மியாயிட்டே வருது. ஸோ அந்த ரீசனுக்காக தான் வந்து எக்ஸாக்டாக வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஒரு ஜெர்சி மாடு மாதிரி வந்து இது இவ்வளோ தான் தரும், இவ்வளோ நாள் வந்து கரெக்டாக மிஷின் மாதிரி தரும் அப்படின்னு வந்து நாட்டு மாடில் வந்து நம்மளால் வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அதனால தான் வந்து இதோட விலை வந்து அந்த மாதிரி இருக்குது. ப்ளஸ் வந்து சிட்டிக்குள்ளே இருக்கிறோம், மேன் பவர் காஸ்ட்டு, மாட்டோட கான்சன்ட்ரேட்டட் ஃபீடு எல்லாமே எங்களுக்கு வந்து சேர்த்து பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து அந்த ரேட்டுக்கு வந்துடுது. சரிங்க. அதாவது இப்போ குறைந்த எண்ணிக்கையில் மாடு வச்சுருக்கீங்க. ஸோ போக போக மாடுகளை கூட்டும்போது ஒருவேளை உங்களுக்கு ஒரு நாளைக்கு 50 லிட்டர் 60 லிட்டர் பாலே வந்து தேக்கம் அடையுது அப்படின்னா அதுக்கு என்ன திட்டம் வச்சுருக்கிறீங்க? இப்போ கரண்ட்டாக எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சார், எங்களுக்கு தேக்கம் அப்படின்றது இல்லை. ஏன்னா வந்து நாங்கள் நீட் பேசிஸில் தான் வந்து மாடே வாங்குகிறோம். ஸோ வந்து எங்களுக்கு வந்து இந்த மாதம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு 10 கஸ்டமர்ஸ் இருக்காங்கன்னா ஒரு மாடு வாங்குவோம். அடுத்தது 10 கஸ்டமர்ஸ் வந்து எங்களுக்கு அடுத்த மாதம் ஏறும் போது அதுக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு மாடு இன்க்ரீஸ் பண்ணுறோம். அப்படி தான் போயிட்டு இருக்குது. ஆனால் வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் வந்து பால் வந்து மீறுது, டெய்லி பேசிஸில் பால் மீறுது அதுக்கு அப்படின்னா வந்து அதை வந்து இதை வந்து நெய்யாவோ இல்லை வந்து வெண்ணெயாவோ இல்லை மோராவோ வந்து மதிப்பு கூட்டுதல் வந்து பண்ணுறது தான் எங்கள் பிளானாக இருக்குது. ஆனால் இப்போதைக்கு எங்களுக்கு வந்து பால் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக எங்களுக்கு மீறுறதில்ல. சரிங்க. அதாவது தங்களுக்கு போதிய இடம் இருக்குது. உங்களுடைய அடுத்த இலக்கு என்ன? எத்தனை மாடுகள் வரலையும் நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? எனக்கு வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா என்னோட லேண்டு வந்து ஃபுல்லாக நான் சூப்பர் நேப்பியர் வந்து போட்டு எனக்கு வந்து வெளியே இருந்து வந்து மாடுங்களுக்கு வந்து ஃபாடர் இது வந்து சாப்பாடு இல்லை வந்து தீவனம் வந்து எடுத்துகிட்டு வரணுன்ற பிளான் வந்து எனக்கு டோட்டலாக கிடையாது. இங்கே பூவை டெய்ரி ஃபார்ம்ஸோட பிளான் என்னன்னா, இங்கே வந்து மாடுங்களுக்கு கொடுக்குற தீவனம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளேயே வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் முறையில் வந்து ஃபர்டிலைசர்ஸும் வந்து மாட்டு சாணத்துலேருந்து போட்டு அங்கேருந்து வந்து நாங்கள் ரெடி பண்ணுற கிராப்ஸு தான் வந்து எங்களுக்கு வந்து மாடுகளுக்கு வந்து கொடுக்கணுன்றது தான் எங்கள் பிளானாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு எங்கள் லேண்டுக்குரிய சூப்பர் நேப்பியர் எல்லாமே பிளான் பண்ணால் மினிமம் 20லேருந்து 25 மாடுகள் வைக்கலாம் சார். சரிங்க. இதில் எத்தனை ஆட்கள் வேலை செய்கிறாங்கங்க? இப்போ வந்து இங்கே கரண்ட்டாக வந்து ஒரு நார்த் இந்தியன் ஃபேமிலி வந்து வேலை செய்கிறாங்க சார். சரிங்க. இப்போது நமது பண்ணையில் காலையிலேருந்து இரவு வரை என்னென்ன தீவனங்கள் மாடுகளுக்கு கொடுக்குறீங்க? நம்ம பண்ணையில் மாடுகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து 3 விதமான தீவனம் கொடுக்குறோம் சார். ஒன்று வந்து பச்சை தீவனம் ஒன்று கொடுக்குறோம். அப்புறம் வந்து எந்த நேரத்தில் கொடுக்குறீங்க? பச்சை தீவனம்னு பார்க்கும்போது நாங்கள் சூப்பர் நேப்பியர் வச்சுருக்கோம். சூப்பர் நேப்பியர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு மாட்டுக்கு அதோட சைஸ் பொறுத்து அப்படின்னு வந்து நாங்கள் பிளான் பண்ணி எல்லாமே டாக்குமெண்டேஷன் தான். ஒரு மாடு சைஸு, அதோட வெயிட்டு, அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து அதுக்கு வந்து எவ்வளோ ஃபீடு கொடுக்கணும் அப்படின்றது வந்து நாங்கள் டிசைட் பண்ணி வச்சுருக்கோம். சூப்பர் நேப்பியர் பார்த்தீங்கன்னா வந்து ஆவரேஜாக ஒரு மாட்டுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து 30 கிலோ கொடுப்போம். ஆக்சுவலாக வந்து மற்ற ஃபார்ம்ஸில் ஸ்டடி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து 25 கிலோ அந்த ரேஞ்சில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு சூப்பர் நேப்பியர் க்ரோத் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால சரி நம்ம மாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு 5 kgs 10 kgs எக்ஸ்ட்ராவே கொடுக்குறோம். ஸோ ஒரு நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் நேப்பியர் வந்து 30 கிலோ கொடுப்போம். காலையில் மத்தியானம் ஈவினிங் அந்த மாதிரி வந்து 3 வேலையாக நாங்கள் பிரித்து கொடுப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அடர் தீவனம் வந்து நாங்கள் ஸ்ரீராம் ஃபீட்ஸ் வச்சுருக்கோம். ஸோ கான்சன்ட்ரேட்டட் ஃபீட் வந்து அதை தான் நாங்கள் போடுறோம். கறவை மாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா மாடோட மில்கிங் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி வந்து நாங்கள் வந்து கான்சன்ட்ரேட்டட் ஃபீடு வந்து யூஸ் பண்ணுறோம். ஆவரேஜாக நம்ம மாடுங்க எல்லாமே கிட்டத்தட்ட வந்து பிட்வீன் 9லேருந்து 11 லிட்டர் 10 லிட்டர் ஆவரேஜாக கறக்கிற மாதிரி தான் வந்து மாடுகள் இங்கே இருக்குது சார். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஒரு 3-3.5 கிலோ, ஈவினிங் வந்து ஒரு 3-3 கிலோ, டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 6லேருந்து 7 கிலோ அடர் தீவனம் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 30 கிலோ சூப்பர் நேப்பியர், ஒரு 7லேருந்து 8 கிலோ வந்து அடர் தீவனம். அது இல்லாமல் வந்து கடைசியில் வந்து வைக்கோல் கொடுப்போம். வைக்கோல் வந்து ரொம்ப வந்து முக்கியமான ஒரு உணவு மாட்டுக்கு. ஏன்னா வந்து அது வந்து நல்லா வந்து ஒரு செரிமானம் டைஜஷனுக்குலாம் வந்து நல்லா யூஸ் ஆகுது. மாடுங்களும் வந்து அதை விரும்பி சாப்பிடுது. ஸோ வந்து வைக்கோலுன்னும் போது வந்து ஒரு 5 கிலோ. ஸோ ஒரு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தீவனம் ஒரு நாளைக்கு வந்து 40லேருந்து 50 கிலோ வந்து இந்த 3 தீவனத்தையும் கலந்து 40லேருந்து 50 கிலோக்கு வந்து கொடுக்குறோம். சரிங்க. இந்த மாடு வந்து ஒரே இடத்துல கட்டி இருக்காது, பகல் நேரத்தில் வெளியும் போகும்னு சொல்கிறீங்க, கரெக்டுங்களா? இது வந்து வெறும் நைட்டு அப்புறம் வந்து பால் கறக்கும் போது மட்டும்தான் சார் ஷெட்டில் கட்டியிருப்போம். மற்ற நேரத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து வெளியே வந்து ஒரு 1 ஏக்கர் லேண்ட் வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீ கிரேசிங்க்கு வந்து நாங்கள் விட்டுருக்கோம். ஸோ கறவெல்லாம் முடிஞ்ச பிறகு மாட்டை வந்து ஃபுல்லாக கழுவின பிறகு வெளியே வந்து திறந்து விட்ட பிறகு வந்து மாடு வந்து ஒரு 2-3 மணி நேரம் வந்து ஃப்ரீ கிரேசிங்கில் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உச்சி வெயில் அப்படி வரும்போது வந்து திருப்பி வந்து உள்ளே நாங்கள் கட்டிடுவோம். இந்த மாடுகளின் யூரின் பார்த்தீங்கன்னா அதுக்கு வடிகால் வசதி கொடுத்துருக்குறீங்க. ஒரு பக்கம் வந்து வாய்க்காலில் தான் போகுது. இதை எங்கேயும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி அதை வந்து இந்த சூப்பர் நேப்பியர் அதை விட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வாழை மரம் இதுக்கெலாம் நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாங்களே? இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வேஸ்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து யூரின், அதுக்கப்புறம் வந்து மாட்டு சாணம், அது 2 இருக்குது சார்.
யூரின் வந்து நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து வாய்க்காலுக்கு தான் வந்து நாங்கள் விடுறோம். ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக அது இப்படி வந்து கலெக்ட் ஆகி போய் வாய்க்காலுக்கு தான் சூப்பர் நேப்பியருக்கு தான் ஃபுல்லாக போய் பாயுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து மாட்டு சாணம் வந்து நாங்கள் தனியாக வந்து நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து நாங்கள் வந்து எங்களோட சூப்பர் நேப்பியர் வாழைத்தோப்புக்கே வந்து நாங்கள் வந்து அதை உரமாக யூஸ் பண்ணுறோம். ரெண்டாவது நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் நிறைய சிறுவடை கோழிகள் இங்கே வச்சுருக்கோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நல்லா அதை தீச்சு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்குது. ஸோ அதுக்கு ரெண்டாவது யூஸ் ஆகுது. மூணாவது யூஸ் பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்கு வைக்கோல் கொடுக்குற நண்பர் வந்து பின்னாடி தான் வந்து அவரோட ஃபார்ம் வச்சிருக்காரு. ஸோ இங்கேருந்தே வந்து அவர் வந்து மாட்டு சாணத்தை வந்து அவரோட இதுக்கு வந்து நெல்லுக்கு வந்து பயன்படுத்திக்கிறாரு. உங்களுடைய தேவைக்கு போக அவர் எடுத்துகிட்டு போயிடுறாரு. ஆமாம். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் குறைந்த விலையில் வைக்கோல் கொடுக்குறாரு. ஆமாம், வைக்கோல் வந்து எங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி கம்மியாக கொடுக்குறாரு. சரிங்க. அடுத்து இந்த மாட்டு எரு வந்து இப்படி தரையில் போடுறத விட இதில் பள்ளம் தோண்டி போடுறது சீக்கிரம் மக்கும் இல்லைங்களா? ஆமாம், அப்படி நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஆமாங்க சார். அது வந்து இன்னும் நாங்கள் பிளான் பண்ணலை. ஆனால் வந்து இன்னும் இந்த வாரம் இல்லை அதுக்கு அடுத்த வாரத்தில் தான் அதை பிளான் பண்ணி பண்ணலான் இருக்கோம். அதாவது பசுந்தீவனத்துக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் சூப்பர் நேப்பியர் பயன்படுத்திருக்கிறீங்க. அதுவும் வந்து 1 ஏக்கரில் பயன்படுத்திருக்கிறீங்க. சரிங்களா? அதாவது ஒரு மாட்டு பண்ணையில் அதிக அளவில் பசுந்தீவனம் உற்பத்தி பண்ணக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியர் தான், மறுக்கிறதுக்கு இல்லை. இதே நீங்கள் இந்த கோஎஃப்எஸ் 29, கோஎஃப்எஸ் 31 இது போல் பல வகையான புல் வகை பசுந்தீவனங்களை நீங்கள் உற்பத்தி பண்ணலாம் இல்லைங்களா? ஆமாம். இப்போதைக்கு வந்து நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ரானதுனால வந்து நாங்கள் வீடியோஸ் நிறைய பார்த்ததில்ல, இல்லை ஃபார்ம் விசிட் நிறைய பண்ணதுலன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரீசெண்டாக சூப்பர் நேப்பியர் தான் வந்து வளர்ச்சி வந்து ஜாஸ்தியாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கரணை வச்சதுலேருந்து ஃபஸ்ட்டு கட் வந்து பார்த்தீங்கன்னா 60 நாளில் முதல் கட்டு நாங்கள் பண்ணுறோம். ரெண்டாவது கட்லேருந்து பார்த்தீங்கன்னா பிட்வீன் 30 to 40 டேஸில் வந்து ரெண்டாவது கட் பண்ணுறோம். ஆனால் அந்த 30லேருந்து 40 நாளுக்கே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு 7 அடி 8 அடி உயரத்தில் வந்து நல்ல வளர்ச்சி வந்து நல்லா இருக்குது. எங்களுக்கு வந்து ஃபீட் மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து சூப்பர் நேப்பியர் வந்து போட்டால் வந்து நல்லா இருக்குது. ஆனால் இதுலேயே வந்து ஒரு கார்னரில் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு கார்னரில் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் மல்பெரி வந்து வச்சுருக்கோம். மல்பெரியும் வந்து வேலி மசாலும் வந்து ஒரு சின்ன போர்ஷனுக்கு வச்சுருக்கிறோம். ஏன்னா சூப்பர் நேப்பியரே டெய்லி மாட்டுகளுக்கு போட்டால் அதுக்கும் சலிப்பு தட்டிடும் அப்படின்றதுக்காக வந்து கொஞ்சம் மல்பெரி அப்புறம் வந்து கொஞ்சம் வேலி மசால் வந்து பின்னாடி வந்து கொஞ்சம் ஒரு 2-3 சென்ட்டில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதுவும் இதுவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து மாடுகளுக்கு தரோம். அதாவது கிட்டத்தட்ட 2 ஏக்கர் பக்கமாக நீங்கள் வந்து வாழை மரம் நடவு செஞ்சுருக்கிறீங்க. இதில் ஊடுபயிராக வேறு எதுவும் பண்ணலை. சுற்றிலும் ஃபென்சிங்கும் போட்டிருக்கிறீங்க. ஸோ வருமானத்தை பெருக்கிறதுக்கு இதில் கோழிகளை வந்து கணிசமான எண்ணிக்கையில் நீங்கள் வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய லேபருக்கு அதை சப்போர்ட் பண்ணும் இல்லைங்களா? ஆமாங்க சார். இது வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு இன்டகிரேட்டட் ஃபார்ம் செட்டப்பில் தான் நாங்கள் கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ எல்லாமே வந்து இப்போ நானே ஒரு லேர்னர் புதுசாக இந்த ஃபீல்டுக்கு வந்ததுனால வந்து எல்லாத்துலேயும் ஒரே நேரத்தில் கால் விடக்கூடாது, ஒன்று ஒன்றா கற்றுட்டு பண்ணணும் அப்படின்றத என்னோடய பிளானாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது வந்து மாடுகள் வந்து ஒரு 6 மாதமாக வந்து மாடுகளோட வந்து ட்ராவல் பண்ணிட்டு வரேன். ஸோ அடுத்தது வந்து கோழி அப்படின்னு பார்க்கும்போது வந்து நம்ம நாட்டு கோழி சிறுவடை கோழியை வந்து நாங்கள் வந்து இந்த லேண்டில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்னு பிளான் வச்சுருந்தோம். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் சிறுவடை வந்து ஒரு பேட்ச்னா பெருசாக ஒரு 4லேருந்து 5 கோழி வந்து வாங்கி விட்டோம். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து முட்டை போட்டு குஞ்சு பொறிச்சு இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 4 மாதம் 4.5 மாதத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இப்போ எங்ககிட்ட வந்து ஒரு 50லேருந்து 60 கோழி அந்த ரேஞ்சில் வந்து சிறுவடைகள் இருக்குது. ஸோ டெய்லி வந்து சிறுவடை முட்டைகளும் வருது. அது வந்து ஏதாச்சும் எங்களோட கஸ்டமர்ஸே யாராச்சும் கேட்டாங்கன்னா நாங்கள் பாலோடு சேர்த்து சிறுவடை முட்டைகளையும் வந்து எங்கள் கஸ்டமர்ஸ்க்கு நாங்கள் தரோம். அதே மாதிரி வந்து மீந்த முட்டைகளை வந்து நாங்கள் வந்து அவியத்துக்கு வச்சிடுறோம். ஆனால் இங்கே எல்லாமே வந்து நேச்சுரல் ப்ராசஸ் தான். ஏன்னா வந்து எங்களுக்கு வந்து கோழின்றது வந்து இப்போதைக்கு எங்களுக்கு ஃபோக்கஸ் இல்லை. அதனால் நாங்கள் இன்குபேட்டரோ இல்லை எந்த மெத்தட்லையும் வைக்கிறதே கிடையாது. நாங்கள் கம்ப்ளீட்டாக வந்து அவியம் வச்சு தான் இங்கே வந்து பொறிக்க வைக்கிறோம். அதே மாதிரி வந்து இந்த லசோட்டா இந்த கண்ணில் போடுற மருந்து அதெல்லாம் வந்து நான் கோழியில் வந்து எனக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. அதை வந்து நாங்கள் போட்டதே கிடையாது. நாங்கள் காலையில் வந்து தீவனம் கொட்டி நாங்கள் திறந்து விடுவோம். ஈவினிங் வந்து அரிசி கொஞ்சம் கொட்டி நாங்கள் வந்து அடைப்போமே தவிர கோழிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எந்த மருந்தும் கொடுத்ததில்ல. கம்ப்ளீட்டாக நேச்சுரல் ப்ராசஸில் இந்த வாழைத்தோப்பு சூப்பர் நேப்பியர் தோப்பு இது ரெண்டுக்குள்ளேயே வந்து இருந்து இந்த மாட்டை சாணம் இது எல்லாத்தையுமே சாப்பிட்டே வந்து கோழிகள் ஆட்டோமேட்டிக்காக வளருது. எங்களுக்கு வந்து கோழி அப்படின்ற இதில் லாஸ்ட் 4 மாதம் 5 மாதமாக நாங்கள் போட்டு வச்சுட்ருக்கோம். ஆனால் வந்து எங்களுக்கு வந்து ஒரு டிசீஸோ இல்லை வந்து ஒரு இறப்போ அந்த மாதிரி வந்து கோழிகளை பொறுத்தவரையும் வந்து எங்களுக்கு டோட்டலாக இல்லை. அடுத்ததுங்க இந்த நாட்டு மாட்டு பாலே பார்த்தீங்கன்னா லிட்டர் 60 ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க, 120 ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க. எதனால் இந்த வேரியேஷன்? இதை வந்து முக்கியமாக நான் சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து பால் நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா A2 மில்க் நாட்டு மாட்டு பால் வந்து 60லேருந்து 120 ரூபா வரையும் சென்னையில் வந்து போகுது. இதுக்கு வந்து மெயின் காரணம் வந்து நாங்கள் வந்து இந்த ஃபார்ம் விசிட் அதெல்லாம் போகும்போது 60-70ன்றது வந்து ஆக்சுவலாக வந்து இந்த 100-90லேருந்து 120 ப்ராக்கெட்டில் கொடுக்குற பணியாளர்கள்லாம் சொல்கிறாங்கன்னா அதுக்கு கீழே வந்து கண்டிப்பாக இதை பண்ணவே முடியாது அப்படின்றாங்க. சரி, அப்படி இருக்கும்போது எப்படி 60-70 வந்து கொடுக்க முடியும் அப்படின்றது நாங்கள் எங்களோட ஏர்லியர் ஸ்டேஜில் வந்து இந்த ஃபார்ம் விசிட் ஸ்டேஜில்
60-70 வந்து எப்படி வந்து இதை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஃபோன் பண்ணுவோம், ஓனர்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நாங்கள் வந்து பார்க்கலாமா. ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன பண்ணோம், ஃபோன் பண்ணி கன்சியூமர் மாதிரி வந்து எங்களுக்கு பால் நீங்கள் சாம்பிள் கொடுங்க அப்படின்னு அவங்க கொடுப்பாங்க. கொடுத்தோடனே வந்து பால் வந்து குடிச்சிட்டு சரி ஓகே உங்களோட பண்ணையை வந்து நாங்கள் நாளைக்கு பார்க்கலாமா அப்படின்னும் போது வந்து நிறைய பேர் வந்து அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஹெசிடேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இல்லை இன்னைக்கு நாளைக்கு பார்க்கலாம், இல்லை அப்புறம் பார்க்கலாம், அந்த மாதிரியே ஒரு பேச்சுவார்த்தை இருக்குது. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நாங்கள் போய் அங்கே இருக்குதான்னு பார்த்தா அந்த இடத்துல உண்மையாகவே பண்ணுன்றது ஒன்று கிடையாது. அவங்க எந்த மாடலில் வேலை செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தா இந்த 60-70 முக்கியமாக வந்து கன்சியூமர்ஸ் வந்து இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து எனக்கு வந்து ஃபேமிலிக்கு வந்து A2 மில்க்கு ஒரு நாட்டு மாட்டு பாலும் தரணும். அது வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி 60-70ன்னு இருக்கும் போது வந்து அது கண்டிப்பாக அதை பண்ணுறதில்ல. அவங்க என்ன மாடலில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஊர் சைடு ரொம்ப கொஞ்சம் டவுன், இங்கே சென்னையிலேருந்து ஒரு 150 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் அங்கே போயிட்டு லோக்கல் வில்லேஜ்லேருந்து வந்து கொள்முதல் பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. ஆனால் அது பண்ணுற மில்க் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் A2 மில்கா அப்படின்றது வந்து கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறி. அது ஆக்சுவலாக வந்து A2 மில்க்கு, A1 மில்க், A2 மில்க்கு எல்லாமே கலந்த பாலாக தான் வருது. ஸோ கலந்த பாலாக வரதை தான் வந்து அவங்க 60-70 தர முடியுமே தவிர நீங்கள் 90க்கு மேலே 90 to 120 ருபீஸ் ப்ராக்கெட்டில் பண்ணுறது வந்து நீங்கள் வந்து தாராளமாக அந்த மாதிரி ஃபார்மில் பண்ணுறவங்கள நீங்கள் நேரடியாகவே கேட்கலாம். இப்போ வந்து நான் வந்து என்னோட ஃபார்மோட அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து சிட்டிக்குள்ளேயே இருக்குது. ஸோ என்னோட கன்சியூமர்ஸ்ன்னு பார்க்கும்போது வந்து எப்போ வேணாலும் என்னோட ஃபார்ம் உள்ளே வந்து நான் இல்லைன்னா கூட வந்து இங்கே வேலையாட்கள் இருப்பாங்க, எப்போ வேணாலும் உள்ளே வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு மாடோட இது பியூரிட்டி, அதுக்கப்புறம் வந்து கலப்படம் இல்லாமல் பண்ணுறாங்களா அது எல்லாமே வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். என் வீக்கெண்ட்ஸே பார்த்தீங்கன்னா சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து 6 o'clock to 8 o'clock வந்து நாங்கள் ஃபார்ம் விசிட் டைம்னு வச்சுருக்கோம். ஸோ கன்சியூமர்ஸ் வந்து சிட்டிக்குள்ளே இருக்கிறதுனால வந்து சரி வீக்கெண்டு எங்கேயாச்சும் ஒரு ஷார்ட் ட்ரிப் மாதிரி போகலான்னும் போது உள்ளே வந்து பார்க்குறாங்க, பார்த்துட்டு அவங்க குழந்தைங்களை கூப்பிட்டு வராங்க. ஸோ வந்து வயல் எல்லாத்தையும் சுற்றி காட்டுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கும் வந்து எஜுகேஷனல் பர்பஸில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ வந்து மாடு நம்ம A2 மில்க் அப்படின்னும் போது வந்து நீங்கள் ஒரே சீராக வந்து பால் கொடுக்காது. ஸோ மாதம் படிப்படியாக வந்து பால் கம்மியாகும். ஸோ அதை ப்ளஸ் வந்து தீவனம், வேலையாட்களோட சம்பளம் எல்லாமே நீங்கள் வந்து ஃபார்ம் ரன்னிங் காஸ்ட்டு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த 90 to 120 ப்ராக்கெட்டில் பண்ணால் தான் ஒரு மினிமல் ப்ராஃபிட்டாச்சு வரும். ப்ளஸ் வந்து நாங்கள் வந்து இந்த டன்ஸோ அந்த மாதிரிலாம் வந்து டெலிவரி வந்து நாங்கள் யார் கூடயும் டேக் பண்ணல. எங்கள் ஃபார்ம்லேயே வந்து நாங்கள் பார்ட் டைம் ஒர்க்கர்ஸ் வச்சுருக்கோம். ஸோ பால் வந்து நாங்கள் வந்து கறந்த பிறகு நாங்கள் வந்து எல்லாம் நீட்டாக பேக் பண்ணிவிட்டு இப்போது கொரோனா பீரியட் அப்படின்றதுனால நாங்கள் யூஸ்வலாக பாட்டிலில் கொடுப்போம். கொரோனா பீரியட்ன்றனால நிறைய வந்து கன்சியூமர்ஸ் வந்து எங்களுக்கு வந்து பேக்கெட்டட் மில்கே தாங்கன்றாங்க. அதே பாலை நாங்கள் பேக்கெட் பண்ணி எங்களோட பார்ட் டைம் ஒர்க்கர்ஸ் வந்து எல்லார் வீட்டுக்கும் போய் வந்து கொடுத்துட்றாங்க. நாங்கள் மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுற ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பூந்தமல்லி டு போரூர் வந்து ஒரு லைன் போகுது சார். கம்ப்ளீட்டாக அங்கே நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து 20 லிட்டர் 25 லிட்டர் தரோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து சென்ட்ரல் சென்னை டு நார்த் சென்னை. ஏன் அந்த சென்ட்ரல் சென்னை டு நார்த் சென்னை சொல்கிறேன்னா வந்து அங்கே வந்து நிறைய ஃபார்மிங் இது A2 மில்க் வந்து உள்ள பென்ட்ரேட் ஆகல பிஸ்னஸ். ஸோ அங்கே வந்து ஒரு தரமான மில்க்கு வந்து போய் சேர்க்கணும். இங்கே சென்னையிலே வந்து நான் பிறந்து வளர்ந்ததுனால வந்து ஒரு நார்த் மெட்ராஸ் ப்ளஸ் வந்து சென்ட்ரல் மெட்ராஸ்க்கு வந்து ஒரு தரமான மில்க்கு போய் சேரணும் அப்படின்றது தான் ஒரு நோக்கம். அதனால் சென்ட்ரல் மெட்ராஸ் அப்படின்னும் போது வந்து அண்ணா நகர்லேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். அண்ணா நகர், பெரம்பூர், கொளத்தூர், பெரியார் நகர், எக்மோர், அதுக்கப்புறம் வந்து பொஷவாக்கம், கீழ்பாக், இந்த ஒரு 7-8 ஏரியாவில் வந்து கம்ப்ளீட்டாக எவ்ரிடே நாங்கள் வந்து ஹோம் டெலிவரி வந்து மார்னிங் 6 மணிக்கெலாம் எங்கள் டெலிவரி பாய்ஸ் வந்து ஹோம் டெலிவரி கொடுத்துட்றாங்க பால். இப்போதைக்கு வந்து எனக்கு மாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 மாடு தான் இருக்குது. ஆனால் ஏரியா வந்து இந்த ஏரியா தான் எங்களோட ஃபோக்கஸ் ஏரியாவாக இருக்குது. ஸோ இந்த ஏரியாவிலேருந்து நாங்கள் ஆர்டர்ஸ் வந்து எவ்ரி மந்த் எடுத்துகிட்ருக்கோம். எடுக்க நாங்கள் படிப்படியாக வந்து மாடுகளை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். நான் இங்கே மென்ஷன் பண்ண ஏரியாக்களுக்கு தான் வந்து நாங்கள் வந்து மேஜராக வந்து நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோம் பால் டெலிவரிக்கு. ஸோ வந்து பாலோட இது வந்து ஆர்டர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆனாலும் வந்து நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி மாடை வந்து இமீடியட்டாக இன்க்ரீஸ் பண்ணி நாங்கள் வந்து ஆர்டர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து ரெடியாக இருக்கோம். எங்களோட ப்ரைம் ஃபோக்கஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் மென்ஷன் பண்ண இந்த ஏரியாஸ் தான். சரிங்க. அதாவது நீங்களும் ஆரம்ப பண்ணையாளர், ஒருவேளை புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன கருத்து சொல்ல வரீங்க? புதுசாக இந்த ஃபீல்டுக்கு வந்து நிறைய பேர் வராங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எஸ்பெஷலி வந்து கார்ப்பரேட்ஸ், ஐடி கம்பெனிஸ்லாம் இருக்கும்போது வந்து பயங்கர ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு லைஃப் இருக்கும்போது வந்து இது கம்ப்ளீட்டாக வந்து வேலை அதிகம் இருந்தாலுமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது, ஒரு சந்தோஷம் இருக்குது இந்த வேலையில் பண்ணும்போது. ஸோ புதுசாக வரவங்க வந்து ஒரு லோடு மாடு அப்படின்னு எடுக்காமல் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாடுங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் யூடியூப் வீடியோஸோ இல்லை நிறைய வந்து என்ன புக்ஸோ இல்லை வந்து ஒரு ஃபார்ம் விசிட்டோ போய் நிறைய கற்றுக்குங்க. அதே மாதிரி வந்து பாயிண்ட் நம்பர் 2 நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா வந்து மாடு நீங்கள் இறக்கும் போது வந்து ஒரு லோடாக இறக்காதீங்க. 8 மாடு 10 மாடு அப்படின்ற ஒரு லோடாக இறக்காதீங்க. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா உங்களோட பாலோட பிராண்ட் வந்து உங்களால் பில்ட் பண்ண முடியுமா அப்படின்றது வந்து முதல் வந்து நீங்கள் உங்களே வந்து கேட்டுக்கணும்.
ஸோ வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சின்ன சின்ன ஸ்டெப்ஸாக எடுக்கிறது வந்து நல்லது. என்ன கேட்டிங்கன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 1 மாடு 2 மாடு 3 மாடு 4 மாடு அந்த மாதிரி தான் வந்து மாதம் வந்து நாங்கள் ஆட் பண்ணிகிட்டே போனோம். நீங்கள் ஒரு மாடு எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணும்போது வந்து உங்களுக்கு வந்து அது வந்து பட்ஜெட் வந்து பெருசாகவும் இல்லை. நீங்கள் வந்து கற்றுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக பண்ணுறது வந்து எப்போவுமே வந்து ஸ்டெடியாக போகுது. சரிங்க மிஸ்டர் ஜெயசூரன், உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றிங்க. நன்றி சார்.